எங்க வீட்ல எல்லாருக்குமே ஜலதோஷம் பிடிச்சிட்டு, குழந்தைங்கள்லேருந்து எடுத்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஜலதோஷம். கிளைமேட் சேஞ்ச் ஆனனால. ஸோ குயிக்கான ஒரு ஹோம் ரெமெடி பார்த்துருவோமா? ஒரு ஒரு சட்டியில ஒரு கை அளவுக்கு துளசி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கோங்க. 2யும் மிக்ஸ் பண்ணிட்டு கேஸ்ல கொதிக்க விட்டுருங்க. லேசா சூடானதும், அதுல வந்து நம்ம மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு கஃப், சளிக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அத நல்லா இடிச்சு போட்டுக்கோங்க. செகண்ட் இன்கிரீடியன்ட் வந்து பட்டை, அதையும் போட்டுக்கோங்க. தேர்ட் கிராம்பு, கிராம்பையும் நல்லா பொடிச்சு தண்ணியில போட்டுருங்க. ஃபோர்த் வந்து பச்சை மஞ்சள். இது வந்து த பெஸ்ட் ரெமெடி ஃபார் கஃப், கோல்டு, இருமல், ஃபீவர் எதுவா இருந்தாலும் அது குவிக்கா சரி பண்ணிரும். அதையும் இடிச்சு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி. இஞ்சியும் நல்லா இடிச்சு எல்லாத்தையும் நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு வத்த விட்டுருங்க. வத்துனதும் உங்க பிள்ளைகள்லேருந்து எடுத்து உங்க வீட்ல இருக்க எல்லாருக்கும் குடுங்க. குவிக்கான ஒரு ரெமெடி 2, 3 டேஸ்லயே கஃப், ஃபீவர் எல்லாமே சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு இதுலேருந்து இந்த ரெமெடி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? எப்படின்னு எங்களுக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபார் மோர் வீடியோஸ். தேங்க் யூ. பாய்.